அடுத்தது அபிநயா அருண்குமார். அவங்களுக்கு அடுத்தது அக்ஷதா பிரசாத். ரெடியா இருக்கு. ಯಮುನೆಯಾತ್ಕೆಲೆ ಈಗ ಕಾತ್ಕೆಲೆ ಕಣ್ಣ ನೋದದ ನಾದ ಪಾಯವೆ ಪೂತಿದ ಪಾದೆ ಪಾಯ್ತಿದ ಪಾವೆಗಾದಯೋ ವಾದ ಯಮುನೆಯಾತ್ಕೆಲೆ ಈಗ ಕಾತ್ಕೆಲೆ ಕಣ್ಣ ನೋದದ ನಾದ ಪಾಯವೆ ಪೂತಿದ ಪಾದೆ ಪಾಯ್ತಿದ ಪಾವೆಗಾದಯೋ ವಾದ எகவும் போனது பகலும் போனது மன்னன் எல்லையே கூதா இளைய கண்ணியின் நிமிதிதாத கண் இங்கும் அங்குமே தேதா எகவும் போனது பகலும் போனது மன்னன் எல்லையே கூதா இளைய கண்ணியின் நிமிதிதாத கண் இங்கும் அங்குமே தேதா ஆய பாதையில் கண்ணன் இல்லையோ ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ ஆய பாதையில் கண்ணன் இல்லையோ ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ பாவம் ராதா யமுனை ஆத்கெலே ஈர காத்கெலே கண்ண ನೋದದಾನಾದ ಪಾಯವೆ ಪೂತಿದ ಪಾದೆ ಪಾಯ್ತಿದ ಪಾವೆಗಾದಯೋ ವಾ